என் சொத்து இப்படி கொடுத்துட்டு அதில் எனக்கு இடம் வேணும்னு கேட்டது, அது நீங்களே யோசனை பண்ணுங்கள். ரெண்டாவது, அந்த அம்மா ஒன்றுக்கு போகிற இடத்துல வயசானவங்களை அடித்தாங்களே, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணிவிட்டு நான் போனது. மூணாவது, புளியமரத்தில் அந்த அப்பா அப்படி குத்தி போய் ₹1 ஒரு ஓனராக கொடுக்கலே அப்படின்றதுக்காக பணம் வாங்கி கொடுக்க தான் நான் ஸ்டேஷனுக்கே போனேன். நாலாவது அப்பா வயசானவங்களை அடிச்சிட்டாங்களே, இன்னொரு வாட்டி இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் அவங்களுக்காக போனது. அஞ்சாவது, அந்த அம்மா நமக்கு நிறைய உதவி செஞ்சாங்களே, என்னை கூப்பிட்டாங்கன்றதுக்காக தான் நான் போனேன். இன்னைக்கு அவங்களுக்குள்ளே நான் எனக்காகவும் என் கோயிலுக்காகவும் தனிப்பட்ட ரீதியாகவும் நான் எந்த பிரச்சனைக்கும் எதுக்காகவும் நான் போக கிடையாது. ஆனால் இப்போ நடந்த இந்த பிரச்சனை, இந்த அரெஸ்ட், இந்த பிரச்சனை எல்லாமே நான் கண்டிப்பாக அந்த பையனை ஒப்படைச்சிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். எனக்கு அந்த பூபாலன்றவனு யாரும் தெரியாது. கண்டிப்பாகவே செல்ல பிள்ளைங்களா சந்தூர்ன்ற ஒரு ஊர் தெரியுமே தவிர அங்கே இருக்கிறவங்க யார் என்னன்றது எனக்கு இது வரைக்கும் யாரும் கூட தெரியாது.